பல மில்லியன் ஆண்டுகளா பூமியில வாழும் தேனீக்கள் 6 கால்களை உடைய சிறு ஈக்கள் குடும்பத்தை சேர்ந்தது. இது பல்வேறு பூக்கள்ல இருந்து பூந்தேனை உறிஞ்சு சேகரிச்சு அதுக்குன்னு இருக்கும் தேனடை எனப்படும் தேன்கூட்டுல சேகரிச்சு வைக்கும். ஒரு தேன்கூட்டுல ஆயிரக்கணக்கான தேனீக்கள் இருக்கும். அதுல ஒரு ராணி தேனி, சில 100 ஆண் தேனீக்கள், மற்றதெல்லாம் வேலைக்கார தேனீக்களா இருக்கும். ராணி தேனி மட்டும்தாங்க முட்டையிடும். தேன்கூட்டை பாதுகாப்பது ஆண் தேனியின் வேலை. வேலைக்கார தேனீக்கள் உணவு சேகரிக்கிறது, தேனை பதப்படுத்துவது, கூட்டை பராமரிப்பது மாதிரியான வேலைகளை செய்யும். தேன்கூடு ஒரு அருங்கோண வடிவத்துல இருக்கும். அதிகமான தேனை சேமிக்கும்படி கட்டியிருக்கும். தேனீக்கள் தேனை உறிஞ்சி எடுத்துட்டு வந்து தேனடையில் கக்கி அதை பதப்படுத்தி அதிலிருந்து நீர்ச்சத்தை குறைச்சு கெட்டியான தேனா மாத்துது. கூட்டு குடும்பமா வாழும் தேனீக்கள் கூர்மையான ஞாபக சக்தி கொண்டவை. ஒரு தேனி தன் வாழ்நாளில் 1.5 கரண்டி தேனை சேமிக்குது. தேனீக்களால் தான் பல தாவரங்கள்ல மகரந்த சேர்க்கை நடக்குதுங்க.